ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மித்ரன் ஸ்டோரி டைம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதைக்கு பேர் கானம் பாடும் கழுதை. ஒரு கடந்த காட்டுக்குள்ளே ஒரு கழுதை ஒரு கல் மேலே சோகமாக உட்காந்துருந்துதான். அந்த கழுதை பக்கத்தில் ஒரு குள்ள நரி அப்படி பாட்டு பாடிக்கிட்டே வந்துதான். அப்படி பாட்டு பாடிட்டு வரும்போது இந்த குள்ள நரி அந்த கழுதையை கேட்டு, ஏன் கழுதை யாரு ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுச்சான். அதுவா, எனக்கு நண்பர்களே இல்லை, எனக்கு நண்பர்களே இல்லை, அதனால தான் நான் சோகமாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். கவலைப்படாதீங்க கழுதையாரு, நான் உங்கள் நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு குள்ள நரி சொல்லிச்சான். அப்படியா சரி அப்படின்னு கழுதை அதுக்கு பதில் அளிச்சுதான். அப்படியே அவங்க நண்பர்கள் ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க 2 பேரும் காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கிராமத்தோட எல்லத்துக்கு ஒரு பழத்தோட்டத்தை பார்த்தாங்களாம். அப்புறம் அந்த பழத்தோட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்த கழுதை, பழத்தோட்டம், இங்கே இருக்கிற பழத்தெல்லாம் நம்ம சாப்பிடலாம்ப்பா அப்படின்னு இந்த கழுதை சொல்லிச்சான். சாப்பிடலாம் கழுதையாரே, ஆனால் நம்ம ரொம்ப அமைதியாக சாப்பிடணும், இல்லைன்னா இந்த தோட்டக்காரங்க நம்மளை அடின்னு குச்சியை வச்சு சப் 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 சப்புன்னு அடிச்சிருவாங்க, நம்ம அமைதியாக போகணும் அப்படின்னு சொல்லிச்சான். வா நம்ம போகலாம் முதல்ல அப்படின்னு சொல்லிச்சான் கழுதை. அவங்க 2 பேரும் போனாங்களாம். அப்படி போனதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் நிறையா பழம் சாப்பிட்டுட்டு ஒரு மரத்து பக்கத்தில் அப்படியே உக்காந்துருந்தாங்களாம். அப்படி உக்காந்துருக்கும் போது கழுதை, நல்லா தான்ப்பா இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். அது என்னது அப்படின்னு குள்ள நரி அதுக்குள்ள நரி கழுதைக்கிட்ட கேட்டுச்சான். இசைதான்ப்பா, நான் ஒரு நல்ல பாடகன் தெரியுமா, நான் பாடவா அப்படின்னு கேட்டுச்சான். அப்படின்னு இந்த குள்ள நரி அதுக்கு யோசிச்சு, வேணாம், ஏன்னா நம்ம ஒரு பழத்தோட்டத்தில் இருக்கோம், அது இந்த தோட்டக்காரங்க நம்மளை பார்த்து குச்சியை வச்சு அடிச்சிருவாங்க சப்பு சப்புன்னு, பாட வேணாம் அப்படின்னு சொல்லிச்சான். அதை விருப்பா, எனக்கு பாடணும்னு நான் பாட போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு பாட தொடங்கிச்சான். அதை கேட்ட இந்த ஓநாய் காதை முடித்து ஒரு கிணத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சான். அதுக்கப்புறமா இந்த தோட்டக்காரங்கள் அதை கேட்டு, என்ன சத்தம் இது அப்படின்னு வெளில அந்த கழுதையை சப்பு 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 சப்புன்னு குச்சியை வச்சு அடித்தாங்களாம். வலிக்குது அப்படின்னு கழுதை அழுதுதான். அது அழுது இன்னும் அடித்தாங்களாம். அப்படி அடிச்சுட்டு தோட்டக்காரங்கள் போயிட்டாங்களாம். போனதுக்கப்புறம் ஓநாய் அதை ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்த விட்டு வெளியில் குள்ள நரி ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்த விட்டு வெளியில் நான் தான் சொன்னேன்ல, கேட்டீங்களா, இப்போ நல்லா அடி வாங்கிட்டீங்க கழுதையாரே, நான் அறிவுரையும் சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல, வாங்க இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் போயிட்டாங்களாம். இதோட கதை முடிஞ்சுது. இந்த கதையில் நம்மளுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுது, எப்போவுமே எந்த நல்ல விஷயங்கள் மற்றவங்க சொன்னாலும் அதை கேட்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம என்ன செயல் இல்லை வேறு ஏதாவது என்ன செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம யோசிச்சுட்டு செய்யணும். இதோட கதை முடிஞ்சுது. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அவங்களால நான் அடுத்து போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். பாய்.